என் பேர் தர்மலிங்கம். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் ஓவராக இருக்குது. 20 வருஷமாக இருக்குது எனக்கு. அதனால் ஆஸ்பத்திரிக்கு வந்துருக்குறேன், ஆர்ஜிஆர் ஆஸ்பத்திரிக்கு. நான் வீசிங் ப்ராப்ளம் 20 வருஷமாக இருக்கிறது எனக்கு. எல்லா ஹாஸ்பிட்டலும் போய் பார்த்தேன், ஒன்றும் முடியல. சாப்பிட முடியல, நடக்க முடியல, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த டிவியில் விளம்பரப்படுத்தி பார்த்தேன் நான். அதனால் சரின்ட்டு வந்து பார்த்தேன், போன மாதம் வந்து பார்த்தேன். வரும்போது நடக்கவும் முடியல, மூச்சு சரியாக விட முடியல, அப்படி பேங்கத்துலேயும் உட்கார முடியல, எங்கேயுமே உட்கார முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் நம்பிக்கை இல்லாத வந்தேன். ஆனால் வந்து இப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் மருந்து சாப்பிட்ட உடனே, ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டல் மருந்து சாப்பிட்ட உடனே இம்ப்ரூவ்மெண்ட்டாக நல்லா இருக்குது எனக்கு. எல்லா ஹாஸ்பிட்டலும் போனது எல்லாமே எதுவும் முடியல. அந்த நேரத்துக்கு மாத்திரை கொடுக்குறாங்க, தெரிய ஆரம்பிச்சிடுது. இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து 1 மாதத்தில் எனக்கு நல்லா க்ளீனாக இருக்குது, நல்ல தூக்கம், நல்லா எந்த ப்ராப்ளமும் இல்லாத இருக்குது. காலையில் எழுந்தாலும் நடக்க முடியாது, படுக்க முடியாது, சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டம் ரொம்ப அனுபவிச்சிட்டேன். இங்கே வந்து ஆர்ஜிஆர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்குது எனக்கு. நான் இன்னும் 2 மாதம் சாப்பிட்னாலும் அவங்க வானானாலும் நான் வேணும்னா நான் சாப்பிடுவேன். நான் அந்த அளவுக்கு எனக்கு இருக்கணும். கொருன்னு வெளிச்சுது. அதெல்லாம் எனக்கு வந்து மூச்சு வாங்குற மாதிரி, விசிலு மாதிரி வரும், கொத்து மாதிரி கொருன்னு எனக்கு. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நின்று இருக்குது, ப்ராப்ளமே இல்லாத இருக்குது எனக்கு. நல்லா இருக்குது. 2வது மாதம் வந்திருக்கிறேன். மருந்து மாத்திரை வாங்கி போகிறதுக்கோசரம் வந்திருக்கிறேன் ஐயா.